नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिम्रान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सदारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा Hare Krishna, कृष्ण Krishna कृष्ण Krishna, हरे हरे Hare Hare, हरे Hare राम Rama, हरे राम Hare राम Rama, राम हरे Rama हरे Hare, Hare Krishna, कृष्ण हरे Hare कृष्ण Krishna कृष्ण Krishna, कृष्ण हरे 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 Hare राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय Jaya जय Shri Chaitanya Jaya Nityananda, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. ओम तत्सत। எத்தனாவது ஸ்லோகம் மாதிரி? हरे कृष्ण 30 chapter 1 to 9 மாதாஜி. 130 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 29 தான் படிக்கணும் மாதாஜி. அது படிக்க போனோம், அப்ப நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க. नो प्रॉब्लम। यहाँ राजा वेश संगे सभा क्षत्रिय गणिता गोप वेश संगे मुरली वादनया। ಈಗ ರಾಜವೇಷ ಸಂಗೆ ಸಭ ಕ್ಷತ್ರಿಯ ಗಣ தாகாங்கே கோபவேச சங்கே முரளி வதனா. மொழிபெயர்ப்பு: இங்கே குருச்சேத்திரத்தில் நீங்கள் ஒரு அரச இளவரசனைப் போல் உடையணிந்து சிறந்த வீரர்களுடன் வந்து நிற்கிறீர்கள். ஆனால் பிருந்தாவனத்தில் நீங்கள் ஒரு சாதாரண இடை சிறுவனைப் போல தோன்றினீர்கள். உங்கள் அழகான புல்லாங்குழல் மட்டுமே துணையாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி கிளியர்லி என்ன சொல்றாரு, அச்சச்சோ நீ வந்து நல்ல ராயல் ட்ரெஸ்ல இருந்த, ஆனா ஆம், எப்படி இருந்த இப்போ வந்து இப்போ சின்ன அங்க வந்து இப்போ வந்து ராஜா மாதிரி இருக்க, அப்ப வந்து ரொம்ப சாதாரண ஆள் மாதிரி இருக்க. அது ஒன்றும் இல்லாம எதுவுமே காணும், ஃப்ளூட் எல்லாம் வச்சிருக்காரு, பட் அவரை இங்க சொறி வச்சிருவார், கையிலேயே இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து பிடிக்கல. யாருக்கு பிடிக்கல? சைத்தன்ய பிரபுக்கு. இல்ல நெக்ஸ்ட். சைதன்ய கூட அப்படி இருக்கிறாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு மாதாஜி. இல்ல, யாரை பத்தி படிச்சிட்டு இருக்கோம் இந்த கதை? பிரதாபருத்துல இருக்கா மாதாஜி. இல்ல, ஸ்டோரி நேத்து படிச்சதே எனக்கு ஞாபகம் இல்லைன்னா என்ன கதை? யாரு இந்த டைலாக் அடிக்கிறாங்க? மாதாஜி சைதன்ய பிரபு வந்து பகவான் சைதன்யிடம் வந்து பேசுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, என்ன பேசுறாங்க? எதை பத்தி பேசுறாங்க? ஹியர் அட் குருக்ஷேத்ரா யாரை ரெஃபர் பண்றாங்க? கண்டென்ட் வேணும் எனக்கு. ராதாராணி பற்றி மாதாஜி. ராதாராணி எக்ஸலண்ட், எக்ஸலண்ட், வெரி வெரி ஹாப்பி. ராதா ராணி வந்து அவங்க வந்து குருக்ஷேத்ரால பார்த்த கிருஷ்ணரோட ரூபம் எனக்கு பிடிக்கல. அவங்க ரொம்ப வருஷம் உனக்கோசரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனாலும் நீ எனக்கு செட் ஆகல. ஏன்னா பிருந்தாவன்ல இருந்த பாவம் இல்ல. சிம்பிளி இப்ப நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணணும் அப்படின்னா ஆபீஸ்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்து சூப்பர் ஏ வெல்கம் யா ஜஸ்ட் ஹேவ் கப் ஆஃப் டீ, நம்ம என்ன நினைப்போம், டேய் இதெல்லாம் செட் ஆகலப்பா, நீ பாட்டுக்கு வெளில வாப்பா, நம்ம வந்து நல்லா போய் ஒரு அட்லீஸ்ட் எங்கேயாவது ஒரு முன்னா காஃபி ஷாப்னு சொல்லுவோம், இப்போ ஒரு ஜூஸ் ஷாப்ல போய் உட்காந்தாவது ஜூஸாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த எண்ணத்துலதான் இவரும் ராதாராணியும் அவர் கிருஷ்ணரை பார்த்தா அப்பனா என்ன சொல்றாங்க, அந்த துவாரகாவோட பாவத்தை விட அவங்களுக்கு வந்து மதுரா பாவம், அதாவது பிருந்தாவன் பிரஜபாமி பிரஜ தான் பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? பிரஜிதோ மாரா சங்கே சுக ஆஸ்வாதனா செய் சுக சமுதிரா நாயக கனா.
प्रिजे तोमारा संगे जेयी सुग आस्वादन सेयी सुग समुद्रो रे ஏகனாகி ஏககனா. பிருந்தாவனத்தில் உங்களுடைய தொடர்பில் நான் எந்த சுகத்தையும் அனுபவித்தேனோ அந்த தெய்வீக ஆனந்த கடலின் ஒரு துளி மகிழ்ச்சி கூட இங்கு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் விருந்தாவன்ல என்ன அனுபவிச்சேனோ இது துளி கூட இங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமாலானா பூனா லீலா கரஹ விருந்தாவனி தாவே அமர நோ வாச்சா ஆயாதா பூரணி. आमलने पुनः लीला करग वृंदावने तबे अमर मनोवंच हयत पुराणे. மொழிபெயர்ப்பு. ஆகையால் நீங்கள் விருந்தாவனத்திற்கு வந்து என்னுடன் பொழுதுபோக்குகளை அனுபவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அவ்வாறு செய்தால் எனது லட்சியம் நிறைவேறும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால வந்து நீ விருந்தாவனுக்கு வந்து என்னோட இருக்கணும், அப்படி இருந்தாதான் என்னோட லட்சியமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. சோ இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா விருந்தாவன் மூர் தான் ஹையஸ்ட். பாகவதே ஆச்சே ராதிகா வச்சனா பூர்வே தாஹை சூத்ரே மத்தியே கரியாச்சே வர்ணனா. भगवते हाचे जय जय राधिका वसना पूर्वे दाह सूत्र मध्ये கரியாசி வர்ணனா. ஸ்ரீமத் பாகவதத்தில் வரும் ஸ்ரீமதி ராதாராணியின் கூற்றினை நான் ஏற்கனவே சுருக்கமாக எடுத்துரைத்துள்ளேன். நான் வந்து ஏற்கனவே வந்து ஸ்ரீமதி ராமராணியோட ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல இருந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப வந்து என்னன்னா நம்ம படிக்கிறதுக்கு வந்து நம்ம பார்த்தோம் சுகதேவ் கோஸ்வாமி வந்து யாருக்கு சொன்னாரு? பரீட்சித் மகாராஜாவுக்கு. 7 நாள்ல அவர் லிபரேட் ஆயிட்டாரு. எப்படி ஆனாரு? பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் கேட்டு. பாகவதம், வெறும் பாகவதம் தான் கேட்டு லிபரேட் ஆயிட்டாரு. அப்ப ஏன் நம்ம 7 நாள்ல லிபரேட் ஆகாம இங்கே உட்காந்துருக்கோம்? நம்ம இன்னும் அந்த பௌதீகத்தை விட்டு அவ்வளவு இதா வரலையே மாதாஜி. முக்குலத்தோட நம்ம இருக்கிறோம். அவர் எல்லாம் திறந்து தான் வர்றாரு. ஓகே, அவர் எல்லாம் திறந்துட்டு வர்றாரு. ஒரு ஆன்சர். எஸ் கலாவதி மாதாஜி. நம்ம வந்து இன்னும் அந்த பௌதீக இதுலயேதான் பந்தப்பட்டு இருக்கிறோம் மாதாஜி. முழுமையா அவர்கிட்ட சரண் அடையல மாதாஜி. ஓகே, நம்ம வந்து கான்செப்ட் வெரி சிம்பிள். முழுமையா சரண்டர் அடையவே முடியாது நம்ம. ஆனா நம்ம கதை கேட்டாலே சரண்டர் ஆயிடுவோம். ரைட்? கதை கேட்டாலே சரண்டர் ஆயிடுவோம் அப்படின்ற பாவம் இருந்தா அப்ப எதுக்கு நம்ம இன்னும் போல? அதுதான் பிரச்சனை. நம்ம வந்து கதை கேட்டா சரண்டர் ஆயிடுவோம். அதுதான் கதை. அதுதான் ட்விஸ்டே. அப்ப ஏன் நம்ம சரண்டர் ஆகல? முழுமையா பக்தி இல்லைன்னு அர்த்தம். ஓகே, முழுமையா பக்தி நம்பிக்கைப்படல. கிருஷ்ணர் மேல முழுமையா நம்பிக்கைப்படாமையே எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் நம்பிக்கை இருந்தா கூட சரணம் கேட்டா நம்மளுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இல்லம்மா, அந்த அந்த காலத்துல எல்லாம் வந்து பௌதீகம் துறவரம்னா எல்லா பௌதீகத்திலையும் விட்டுட்டு வந்துருவாங்க மாதாஜி. இந்த காலத்துல வந்து படிப்பு பாதி பௌதீகத்துல பாதி அப்படி வந்து நடத்திட்டு இருக்காங்க வாழ்க்கை. இதெல்லாம் வந்து ஸ்டோரி. இதெல்லாம் நீங்க சொல்ற கதை இல்லையா? இப்ப நம்ம பாகவதம் 5:45 ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேயா? என்ன நம்மளுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நான் 5:45 சொல்றேன். வெயிட் பண்றீங்களா? எப்போ விஜயதசமி எப்போ மாதாஜி? விஜயதசமி வியாழக்கிழமை மாதாஜி. 3rd 4th. ஆமா மாதாஜி, புதன்கிழமை சரஸ்வதி 4th இல்லையா? 4th தான் விஜயதசமி, கரெக்டா? ஆமாங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். சோ நான் உங்களுக்கு ஒன் ஆஃப் த டேஸ் நான் சொல்றேன், இல்லைன்னா சண்டே சொல்றேன். அப்போ உங்களுக்கு புரியும் கிளியரா அப்படின்னு. இப்ப நான் இங்க போறேன். பாகவதே ஐச்சே ராதிகா வச்சனா பூர்வே தாயே சூத்ரே மத்தியே கரியாச்சே வர்ணனா. ஹரே கிருஷ்ணா. படிச்சாச்சு மாதாஜி. सेवावाविचे प्रभु पादे आरे श्लोका सेई सब श्लोकेरा अर्थ नाही बुझे लोका. जेई भावेश्वर प्रभु पाड आरे श्लोको जेई सब श्लोकेरा अर्थ नाही बुझे லோகா. அந்த பரவச பாவத்தில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மேலும் பல ஸ்லோகங்களை உரைத்தார். ஆனால் பொதுமக்களால் அவற்றின் பொருளை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய பிரபு நிறைய வருஷம் சொல்றாரு, ஆனா பப்ளிக்கால அதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க வெரி கிளியர்லி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து என்ன சொன்னாலும் அங்க ஏன் அவங்களுக்கு இல்லைன்னா அவங்க அந்த இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, எல்லாருமே விட்டு அவங்க ஒன்னா இருந்தாலும் ஒருத்தரோட பாவத்தை வச்சுதான் கனெக்ட் ஆகும் அப்படின்னு. இன்னொரு விஷயம் வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா இப்ப என்னோட புரிதல் வேற இருக்கும், உங்க புரிதல் வேற இருக்கும்.
பக்கத்துல இருக்கவங்க புரிதல் வேற இருக்கும். புரிதல் வச்சு எஸ்டிமேட் இல்ல. இப்போ நம்ம கிருஷ்ணாக்கு கான்சியஸ்க்கு போறதோட ரிசல்ட் வந்து எக்ஸாம் மாதிரி இல்ல. இந்த புக்ல மாதாஜி நீங்க வந்து அப்படியே எவ்ரி பேஜ் எவ்ரி வேர்டு உங்களுக்கு தெரியும், அதனால நீங்க கிருஷ்ணா கான்சியஸ் நீங்க வந்து 100 மார்க் வாங்குவீங்க, கரெக்டான ஆன்சர். ஆனா ஸ்ரீமத் பாகவதம் கிரைட்டீரியா அப்படி இல்ல. ஸ்ரீமத் பாகவதமோட கிரைட்டீரியா நம்ம எப்படி கேட்கிறோமோன்றதுதான் முக்கியம். நீங்க சொன்ன எதுவுமே கரெக்ட் இல்ல. இதுக்கு நான் ஒரு கதை வந்து நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். பட் இந்த கான்செப்ட் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம வந்து பௌத்திகத்துல இருக்கோம். ஓகே, பௌத்திகத்துல இருந்து விடுபட்டவங்க தான் எல்லாருமே. பரீட்சித் விடுங்க. பட் நிறைய பேர் ஸ்ரீமத் பாகவதம் கேட்டு விடிஞ்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து பௌத்திகத்துல இருந்து விடுபடுற லெவலுக்கு அதுக்கு தனிமை இருக்கு. அப்ப நம்மளுக்கு ஏன் அந்த தனிமை ஒர்க் ஆகலன்றதான் என்னோட கரெக்ட் கேள்வி. ஓகே, நம்ம வரல, பட் ஏன் நம்ம வரல அப்படின்றத நம்ம திங்க் பண்ணணும். ஓகே, திங்க் பண்ணிட்டு வாங்க. அன்னைக்குதான் ஆன்சர். ஸ்வரூப கோசானி ஜெனே நாகயாத தாரா ஸ்ரீ ரூப கோசானி கைலாசே அர்த்த பிரச்சாரா. स्वरूप कोसानी जाने ना कागे अर्थ तारा ஸ்ரீரூப கோசானி கைலாசே அர்த்த பிரச்சாரா. மொழிபெயர்ப்பு. அந்த வசனங்களின் அர்த்தம் ஸ்வரூப தாமோதர சுவாமிக்கு தெரிந்திருந்தது. ஆனால் அவர் அதை வெளிப்படுத்தவில்லை. இருப்பினும் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அதன் அர்த்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ என்னன்னா, ஸ்வரூப தாமோதர் வந்து அவர் ரிவீலே பண்ணல அந்த விஷயத்த. அதனால ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சொல்ல போறாரு. ஏன்னா ஸ்வரூப கோஸ்வாமிக்கு புரியுது அவர் கூட இருக்கிறச்சே. இப்போ வந்து அவர் கம்முன்னு கேட்டுட்டு கம்முன்னு இருந்துட்டாரு அவரு. ஏன்னா ஸ்வரூப தாமோதர் தான் ஃபுல்லா கேக்குறாரு, இவர் என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னு. இப்போ வந்து ரூப கோஸ்வாமி நம்மளுக்கோசரம் டிரான்ஸ்லேட் பண்றாரு. ஸ்வரூப சாகியாரா அர்த்தகாரி ஆஸ்வாதனா நித்யமதி செய் ஸ்லோகா கரே நபாத்தானா. ಸ್ವರೂಪ ಸಂಗೇಚಾರ ಹರ್ದಕರೆ ಆಸ್ವಾದನ நிருத்திய மத்திய செய்யி ஸ்லோகே கரேனே பாடன. சொரூப தாமோதரர் கோஸ்வாமியின் சங்கத்தில் தாம் சுவைத்த பின்வரும் ஸ்லோகத்தினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு நடனத்திற்கு இடையில் உச்சரிக்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மந்தஜி. ஜெயகிருஷ்ண சைத்தன்யா வந்து அவர் பாட என்ன சொன்னாரு அப்படின்றது வருது இப்போ சான்ஸ்கிரிட். ஆஹுஷ்சதே நளின நாப பதாரவிந்தம் யோகேஸ்வரே ஹிருதி விசித்யம் அகாத போதை சம்சார கூபா பதிதோதரா நபாலம்பம் கேஹாம் ஜுஷாமபி மனசி உதியாத் சதானஹ. ஹரே கிருஷ்ணா. ஆகீசதே நளினநாப பதாரவிந்தம் யோகேஸ்வரர் ஹிருதி விசிந்திம் அகாத போதை சம்சார கூவ பதினோத்ரணா அலம்பம் கேகம் சுஷாம் அவி மனசுதியா சதானஹா. ஓவியர்கள் இவ்வாறு பேசினார்கள். தாமரை நாவியை உண்ட எம்பெருமானே, எங்களது தாமரை திருவடிகள் பௌதிக வாழ்வு எனும் பாழும் கிணற்றில் வீழ்த்துள்ளவர்களுக்கு ஒரே புகலிடமாகும். தங்களது திருவடிகள் மிக பெரிய அஷ்டாங்க யோகிகளாலும் பெரும் கல்வி கற்ற தத்துவ அறிஞர்களாலும் வழிபடப்பட்டு தியானிக்கின்றனர். நாங்கள் வீட்டு விவகாரங்களில் ஈடுபட்டுள்ள சாதாரண பெண்கள் என்ற போதிலும் அந்த தாமரை திருவடிகள் எங்களது இதயத்தில் உதயமாக வேண்டும் என்று விரும்புகிறோம். பொருளுரை. இந்த மேற்கோள் ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து 10.82.48 வருவதாகும். கோபியர்கள் ஒருபோதும் கர்மயோகம், ஞான யோகம் அல்லது தியான யோகத்தில் ஆர்வம் காட்டவில்லை. அவர்கள் பக்தி யோகத்தில் மட்டுமே ஆர்வத்துடன் இருந்தனர். வற்புறுத்தப்பட்டால் அன்றி அவர்கள் பகவானின் தாமரை திருவடியில் தியானம் செய்வதை ஒருபோது விரும்புவதில்லை. மாறாக அவர்கள் பகவானின் தாமரை திருவடிகளை எடுத்து தங்களது கொங்கைகளில் வைத்துக் கொள்ள விரும்பினர். சில நேரங்களில் அவர்கள் தங்களது கொங்கைகள் மிகவும் கடினமாக இருப்பதாக வருந்தினர். கிருஷ்ணர் தமது மிருதுவான தாமரை திருவடிகளை அங்கு வைப்பதால் ஆனந்தமடைய மாட்டாரோ என்று அஞ்சினர். அந்த தாமரை திருவடிகள் விருந்தாவனத்தின் மேய்ச்சல் நிலங்களில் உள்ள மண்ணால் குத்தப்படும் போது கோபியர்கள் அதன் வலியை உணர்ந்து அழத் தொடங்கினர். கோபியர்கள் கிருஷ்ணரை எப்போதும் இல்லத்திலேயே வைத்திருக்க விரும்பினர். இவ்விதமாக அவர்கள் மனம் கிருஷ்ண உணர்வில் ஆழ்ந்திருந்தது. அத்தகைய தூய கிருஷ்ண உணர்வினை விருந்தாவனத்தில் மட்டுமே எழுப்ப முடியும். இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோபிகளின் பாவத்தில் நிரம்பியிருந்த தமது மனிதனை விளக்கத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மந்தன் வாழ் வளமுடன். ஹரே கிருஷ்ணா.
இப்போ கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா இந்த 3மே அவங்க பண்ணல. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவே பதில் சொல்லிட்டாரு. மாதாஜி அவர் எல்லாம் திறந்து வந்துட்டாரு. இப்போ கோபிகள் எதுவுமே திறக்கல, அங்கேதானே இருந்தாங்க. ஃபேமிலி இருந்துச்சு, பசங்க இருந்துச்சு, எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி அப்படி அவ்வளவு பக்தி வந்துச்சு? நம்மளுக்கு இன்னும் மிஸ்ஸிங். வாட் இஸ் இட் மிஸ்ஸிங் நமக்கு? அவங்க ஏன்னா பாவம் வந்து அப்படி மாதாஜி. அவங்க வந்து பக்தியில பக்தி கிருஷ்ணரை யோகத்துல மட்டுமே தான் நினைச்சிருந்தாங்க. பக்தி யோகத்துல வந்து தாமரை திருவடிகளை வந்து நான் வணங்கணும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க மாதாஜி. சோ நீங்களே கான்ட்ரடிக்ட் பண்றீங்க. நீங்க எல்லாரும் தான் 5 மினிட்ஸ் பேக் சொன்னீங்க, மாதாஜி அவங்க எல்லாம் திறந்துட்டு வந்துட்டாங்க, நாங்கெல்லாம் ஃபேமிலி வாழ்க்கையில இருக்கோம், அதனால நம்ம உட்பட மாட்டோம் நீங்க தான் சொன்னீங்க. இப்ப வந்து கோபிகள் அப்படின்றீங்க. சோ கான்ட்ரடிக்ஷன் நம்மளுக்கே புரியுதா? நான் உங்களை தப்பு சொல்ல, நம்ம மனசுல இருக்கிற எல்லாருடைய எண்ணத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். கேட்டீங்களா? கேட்டோம் மாதாஜி, கேட்டோம். ஆஹ் இது நம்ம எங்க இருந்தாலும் சரி அந்த பக்தி யோகத்துல இருந்தோம்னா நம்ம கிருஷ்ணரை எக்ஸாக்ட்லி. நல்லா புரிஞ்சுக்குவோம். இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஜெயந்தி மாதாஜி சொன்னதா நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். என்னன்னா எங்க இருந்தாலும் நம்மளுக்கு பக்தி வரணும். அது காட்டா இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் இதை விட கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து சொல்ல முடியாது. அர்ஜுனர் வந்து வார்ஃபீல்ட்ல இருந்தாரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாரு? பாடிலியா? ஃபர்ஸ்ட் வந்து பாடிலி இது என்னவா நினைச்சாரு? ஃபர்ஸ்ட் இஸ் தாட் as a grandson. அதனாலதான் பீஷ்மக்கு அவங்க கொலை பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ன்ற பாவம். அச்சோ நான் வந்து இதுன்னு மத்தவங்களை பத்தி கம்பேஷன்ன்றது ஜெனரல். பட் இந்த 2 பாவத்தால அவர் சொந்தன்ற உடம்பு இத பாத்துட்டு இருந்தாரு. சோ அவரும் அந்த பாயிண்ட் நம்மளுக்கோசம் அவர் எப்பவுமே இருந்ததுல அவரு என்ன நித்திய சித்தா. ஆனா நம்மளுக்கோசரம் அவர் அப்படி சொல்றாரு. சோ அந்த பாவத்துல இருந்தாரு. ஆனா எப்போ பகவத் பாகவம், அதாவது கிருஷ்ணனோட பத்தி நினைச்சாரோ, இந்த பாட் ஆன் கிருஷ்ணனே அவரோட வாரம் கிளியரா இருந்துச்சு. அவர் அடிக்கிற ஒரு அம்பும் கிளியரா இருந்துச்சு. ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, நம்மளோட சிச்சுவேஷன் அப்படின்ற ஆன்சர் தூக்கி போடணும். நெக்ஸ்ட் வந்து பிரகலாத விட ஒரு வர்ஸ்ட் சிச்சுவேஷன் யாருக்குமே இருக்க முடியாது. 5 வயசு குழந்தை வீட்டுல உட்கார்ந்து இருக்கு, அப்பாவே கொலை பண்ண போறாரு. சரி ஏதோ காட்டுல எடுத்து போய் விட்டாரு, அப்படியே ஓடிடலாம்ல. அதுவும் இல்ல, திரும்ப அப்பா போய் சரி பண்ணணும்னு ஓடுது குழந்தை. ரைட்? எவ்ரி சிங்கிள் மூமெண்ட், எவ்ரி சிங்கிள் டே ஹோப் அப்பா மாறினாரா? மாறவே இல்லை மாதாஜி, கடைசி வரைக்கும் மாறவே இல்லை. மாறவே இல்ல. மாறவே இல்லை. மாறவே இல்ல. ரைட்? ஆனாலும் குழந்தை மறுபடியும் அதே முள்ளுல வந்து உட்காந்துச்சு. இதை விட ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் யாருக்குமே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் அதையாவது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறேன் மாதாஜி, உண்மையாவே அதுதான் மாதாஜி, ஒத்துக்கிறேன் மாதாஜி. ரைட்? ஏன்னா நார்மல் திங்கிங் பாத்தீங்கன்னா இதுல ஒரு பிரச்சனைனா நான் வரவே, ஏன்னா நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நான் அந்த குழந்தையோட பேசிட்டு இருக்கேன், என்னோட பொண்ணோட கிளாஸ்மேட். இப்போ ரைட், அந்த குழந்தை கிட்ட பேசினா கூட அந்த குழந்தை இப்ப என்ன ஃபீல் பண்றதுன்னா, எனக்கு அப்பா பத்தி பேச்சே வேண்டாம், ஏன் எனக்கு ஆம்பளைங்க பத்தியே பேச வேண்டாம் அப்படின்ற லெவலுக்கு அந்த குழந்தைக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன். நார்மலா இது நார்மல் திங்கிங். ஏன்னா ஒரு கதை கூட கேட்டோம். என்னன்னா 14-15 பசங்களை பெற்றாங்க. பசங்கன்னா பொண்ணுங்க எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதனால வந்து இப்போ வந்து அந்த காலத்துல வந்து 100 கணக்குல பசங்க பெத்தாலும் பாத்துப்பாங்க. இப்போ வந்து 10-14 சொன்னது வந்து ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு குழந்தை, மேக்சிமம் 2 குழந்தை. ஓகே, அந்த மாதிரி ஒரே ஒரு குழந்தை 2 குழந்தை பெத்தவங்களும் இப்ப அப்பா எல்லாம் விட்டு ஓடிடுற, இது ரேர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. இது வந்து என்னன்னா 100 வருடம் அப்புறம் வரப்போல கலியுகத்தை இப்பவே பாக்குற லெவலுக்கு இவங்க வந்து என்ன சொல்வீங்க, அந்த ராட்சச குணம் படிச்சவங்கன்னு சொல்லலாம். ஆனா அப்படி இருந்தாலும் அந்த குழந்தை நம்ம பாவப்பட்டு நம்ம இப்போ அந்த குழந்தை இதுக்கு நம்மளே எடுத்தாலும் அவனை போய் மீட் பண்றீங்களா, சே மாதாஜி அவன் மூஞ்சே நான் முழிக்க மாட்டேன், இப்படிதான் நம்ம சொல்லுவோம். அட்லீஸ்ட் நான் அப்படிதான் சொல்றேன். அந்த அவன் மூஞ்சி எதுக்கு, எனக்கு இருக்கிறவங்க எல்லாம் விட்டுட்டு அவனையே போய் பார்க்கணுமா? ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறேன் இல்லையா? மாதாஜி. நம்ம ஆமா குழந்தைங்க மாதாஜி. செய்யல, அப்புறம் தாயும் தந்தைன்னு ஒரு ஸ்தானமே இல்லாம எக்ஸலென்ட், போயிருதுல்ல மாதாஜி. எக்ஸலென்ட். சோ தாய் தந்தை என்ற ஸ்தானத்துல நம்ம பர்ஃபெக்டா இல்லாட்டாலும் இவ்வளவு கேவலமா இல்ல. அவ்வளவு கேவலமா இருக்கிற ஒருத்தனை பார்க்க நம்ம விரும்பல, நீங்க பார்க்க விரும்பலன்னா ஓகே, நான் ஒரு டீச்சர் ஸ்தானத்துல இருந்து நான் அவன் மூஞ்சே பார்க்க வேணாம், இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டா? இப்ப எப்படின்னா ரோட்ல வந்து விட்டு போறவன் வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பெண்ணோட தப்பா நடந்துக்கிட்டான், எங்க அம்மா இது சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு பொண்ணோட வந்து தப்பா நடந்துக்கிட்டான், இல்ல ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சுட்டு நம்ம ஜெயா விஜயா மாதிரி அடிச்சான், அப்படியெல்லாம் இருக்கிறத விட கூட இவன் ரொம்ப மோசம். ஏன்னா அப்படி இருக்கிறவங்க கூட அவங்கவங்க பெண்ணு, ரைட்? அதாவது அவனே விபச்சாரம் தான் இருந்தாலும், இல்ல விபச்சாரிகளுக்கு சப்போர்ட் பண்ற சொல்லுவாங்க இல்ல புரோக்கரா இருந்தா கூட, அவங்களோட மகள் அப்படின்னா அவங்க தனியா பாத்துப்பாங்க. ஆமா, அந்த மகள கூட பாத்துக்காம நடுரோல விட்டு போனவன் வந்து யாருமே இல்லை. நம்ம ஹிஸ்டரியில கூட கேட்டிருக்கோம், அம்மாவை விட்டு போறவன் பார்த்திருக்கோம், தப்புதான், சப்போர்ட் பண்ணல. ஆனா ஜென்ரலா வந்து அதுவே ரொம்ப எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம். ஆனா ஒரு 18-19 அந்த வயசுல இருக்கிற ஒரு பெண்ணை வந்து விட்டு நடுரோட்ல போறானா,
அவனை வந்து எதோட கம்பேர் பண்ணோம், ஒரு மிருகத்தோட கூட கம்பேர் பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா ஒரு மிருகம் கூட அப்படி பண்ணாது. தன்கிட்ட இருக்கிற குழந்தை, அந்த குழந்தை வந்து தனி இண்டிபெண்டன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, தனியா தான் செயல்படுற வரைக்கும் அந்த குழந்தைய காப்பாத்தும். சோ அந்த மிருக ஜென்மத்தை விட தாய்ந்த ஒருத்தனோட நம்மளுக்கு சகவாசம் வேணாம், அவனோட தர்ஷனம் கூட வேணாம்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனா பிரகலாத் எடுத்துக்கோங்க, அப்ப நான் திரும்ப வரேன் அப்படின்னு. 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். பாதிக்கப்பட்ட குழந்தையும் அப்படி தோன்றுது, பாதிக்கப்படாம சும்மா இங்க இருக்கிற நம்மளுக்கும் அதேதான் தோன்றுது. ஆனா பிரகலாத் வந்து அந்த லெவலுக்கு போனா அப்படின்னா, எதுக்கு நான் இந்த தாட் எடுக்கிறேன்னா, நம்ம இன்னும் பௌதிக வேலையில நம்ம ஈடுபட்டு இருக்கோம், நம்ம கடமையில இருக்கோம் அப்படின்றது வேற. கடமையில இருந்தாலும் நம்ம பக்தி இருக்கா, பாவம் இருக்கான்றத நம்ம திங்க் பண்ணணும். எல்லாருமே பக்தி அண்ட் கடமைய 2 டிஃப்ரெண்ட் திங்ஸா பாக்குறாங்க. பக்தியில இருக்கிற இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்மளே எடுத்துக்கோங்க. அதே பக்தியில நம்ம கிளாஸ் எடுக்கிற நம்ம கூட, நானா இருந்தாலும் சரி, நீங்களும் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க, எங்க இருந்தாலும் நம்ம எடுக்கிறோம். நம்மளுக்கும் ஃபேமிலி இருக்கு. ஆனா ஊர்ல திரும்பி பார்த்தோம்னா அவங்க யாருமே ஏன் இல்ல கேட்டா, நாங்கெல்லாம் வேலை செய்யறோம், அப்ப நம்ம வேலை செய்யலையா? எங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கு, நம்மளுக்கு குடும்பம் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தப்ப வந்து ஜஸ்டிஃபை பண்றது கரெக்ட் இல்ல. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம டெஃபினட்டா அவங்கள விட பல மடங்கு பெரியவங்க. பெரியவங்கன்னு சொல்றது வந்து வயதால இல்ல, பட் நம்மளோட பாவத்தால. ஏன்னா நம்ம பக்தி என்ற டைரக்ஷன்லயும் நம்ம சிக்ஷா தீக்ஷா பரம்பரையிலயும் வந்துட்டோம். ஆனாலும் நம்ம வந்து இன்னும் அந்த லெவலுக்கு போகல. அதை நம்ம மாத்திக்கணும் அப்படின்றத நீங்க நினைக்கணும். எப்போ நம்மளுக்கு பக்தி குறைச்சலா இருக்கனாலும் அது என்னோட ஸ்தானத்தினால அப்படின்னு நினைக்க கூடாது, நம்மளோட புத்தினால நினைக்கணும். நம்ம எல்லாம் துறந்துட்டு வரணும்ன்றது பக்தி இல்ல. நம்ம மனதால நம்மளால பக்தி பண்ண முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆன்சர் 0. யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க? மாதாஜி, நீங்க சொன்னது 100க்கு 100 கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதுக்கு நான் இவ்ளோ லெக்சர் அடிக்கிறேன்னா, நிறைய தடவை நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, சின்ன சப்ஜெக்டா இருந்தா 4, 5 பேர் சொல்லுவாங்க. ஜெயந்தி மாதாஜி 99% கரெக்டா சொல்லுவாங்க. நம்ம கிளாஸ் எடுக்கிறது சினிமா மாதிரி வந்து பார்த்துட்டு போறதுக்கு இல்ல. இப்போ 1/2 மணி நேரம் டிவி சீரியல் எனக்கு தெரியாது, பட் நான் சொல்றேன். ஆனா டிவி சீரியல் பாக்குறவங்க கூட அதை பத்தி பேசுவாங்க. எவ்வளவு சுவாரஸ்யமா பேசுவாங்கன்னா, அப்படியே நடக்கவே நடக்காது அப்படின்னு என்னோட பொண்ணு சொல்லிட்டு இருந்தா. இப்ப வந்திருக்கா ஒரு 1 வீக்குக்கு, அவ இருக்கிற சீரியல் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. இந்த சீரியல் நானே எங்க வேணாங்க உனக்கு, நீ பார்க்கவே மாட்டேன்னா, அதுவா, அது வந்து எங்க ஆண்டி சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க. அப்பனா அந்த 1 வீக்ல அவ பாக்குறதுல இருந்து புரியுதா இல்லையா? அவ பார்க்க கூட மாட்டா, வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கச்சே கண்ணுல தெரியறது. ஆனா அத பத்தி அவங்க அப்புறம் பேசியிருக்காங்க. அதை கேட்டு அப்பனா என்ன அர்த்தம், ஒரு டிவி சீரியல்ல பாக்கறச்சே கூட அவங்களுக்கு சிரவணம் அவ்வளவு நல்லா இருக்கு அதை பத்தி பேசுறது. ஆனா நம்ம பக்தி பத்தி பேசுறச்சே நம்ம சிரவணம் அதை பத்தி கண்டினியூ பண்றது இல்ல. அந்த 30 மினிட்ஸோட விட்டுறோம். கண்டினியூ பண்ணியிருந்தா நம்ம நேத்து பண்ண கதை வந்து கோபிகளை பத்தி அப்படின்றத விட்டுட்டு நம்ம வந்து சைத்தன்யா ஓடுறாரு, குருக்ஷேத்ரான்னு க்ளூ கூட இருக்கு. அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கேட்கல. ஏன்னா இது கொஞ்சம் டீட்டூர். குருக்ஷேத்ரா இருக்கு, என்ன உன்னை அந்த கோலத்தில் பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் விருந்தாவன் கோலம் சமரியே அந்த ஒரு லைன்ல இருக்கு. ரைட்? ஆனா அது படிச்சும் நம்மளுக்கு நம்மளுக்கு வரல. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? நான் யாரையும் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லல, என்னையும் புரியுது சேர்த்துதான் மாதாஜி, சொல்றேன். புரியுது அப்ப மாதாஜி. நம்ம வந்து அதாவது அந்த ஃபுல் டே அதை பத்தி நம்ம நினைக்கவே இல்லை. ஏதோ 1/2 மணி நேரம் படிச்சோம் போனோம், அப்புறம் அடுத்த பாகவதம் படிச்சோம் போனோம். இல்ல, நம்ம வந்து தியானம் பண்றது, மெடிடேஷன் பண்றது என்னன்னா, ஸ்மரணம்ன்றது மெமரி, அது வரலன்னா விட்டுருங்க. ஓகே. ஆனா மனனம் பண்றது வேற, அதை பத்தி அனலைஸ் பண்றது. இப்ப நம்ம போய் ஒரு செகண்ட் எப்பமா அது குளிக்கச்சியோ குக் பண்றச்சே, எதுக்கு ராதாராணிக்கு ப்ராப்ளம், அதே கிருஷ்ணர் தானே. இப்ப என் பையனை நான் பாக்குறேன், என் பொண்ணை பாத்துக்கோங்க, நான் வந்து ஆபீஸ்ல பார்த்தாலும் வீட்டுல பார்த்தாலும் எனக்கு பிடிக்கும். ஆனா ராதாராணிக்கு என்ன ப்ராப்ளம்? எப்படி வேணா பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எப்படியோ நினைச்சாலும் நம்ம அதை ரீச் பண்ணுவோம். ஆனா நம்ம எப்படியுமே நினைக்கிறது இல்ல. அதனாலதான் நம்ம இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம். இது ஒரு ரீசன். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? புரியுது புரியுது மாதாஜி. மாதாஜி, நல்லா இது புரியுது. புரிஞ்சா பத்தாது, நீங்க அதை வந்து செயல்படுத்தணும்னா, நீங்க இனிமே வந்து இன்னைக்கு என்ன நடத்தணும் அப்படின்னு ஒரே ஒரு 1 மினிட் எப்பவா அதை நீங்க குடிக்கறச்சே, பால் குடிக்கறச்சியோ, சாப்பாடு சாப்பிடறதுக்கு கூடுறச்சோ, ஒரு செகண்ட் என்னதான் இன்னைக்கு பார்த்தோன்னு ஒரே ஒரு மினிட் நீங்க கவனிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த பாவம் வரும். அதுக்கோசம் தான் நான் சொல்றேன். இது உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கும் சேர்த்துதான் சொல்றேன். எனிதிங் கிரேட் இன்னைக்கு கேட்டனா, தப்பு பண்ணனா அப்படின்னு நினைக்கிறோம், நல்லது பண்ணனான்னு நினைக்கிறோம்ல, அதே மாதிரி ஏதாவது பண்ணனா இன்னைக்கு ஓகே, அதனாலதான் பிடிக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போங்க. இப்போ நான் சொன்னேன்ல, எது வேணா நான் சொன்னதுன்னு சொல்ல, பிரகலாத் சொன்னானா, அப்படியா அவன் பண்ண, அர்ஜுனரா, அப்போ நம்மளும் மாத்தலாம். ஏன்னா அர்ஜுனரும் கிரஸ்தா ஃபேமிலியில இருந்தவர் தான்.
நிறைய பேர் நம்ம பார்த்தோம் 3rd சாப்டர்ல 3rd கேண்டோல 2nd கேண்டோல 3rd சாப்டர்ல நிறைய பேர் பகவத்கீதா வந்து கிரகஸ்தருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதே கிருஷ்ணர் கிரகஸ்தா ரூபத்துல, கேட்டதும் கிரகஸ்தா ரூபத்துல இருக்கிற. அப்ப பிரச்சனை யாரு நம்மளுக்கு, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து நான் வந்து ஸ்பெசிபிக் ஸ்லோகம் எதுக்கு எடுக்கிறேன்னா, அந்த ஸ்பெசிபிக் ஸ்லோகம் நம்ம எல்லாம் சொதப்புறதால நம்ம எடுக்கிறது. புரிஞ்சுதா மாதாஜி? புரியுது மாதாஜி. இது சேவ் பண்ண மறந்துட்டேன். லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு லைவ் இங்க ஸ்டாப் ஆகாதா? அங்க போன ஸ்டாப். ஹரே கிருஷ்ண. வாஞ்சா கல்பத்தருபேஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத்.